ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு திவானி தமிழ் சேனல். இன்னைக்கு நம்ம திவானி தமிழ் சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிளே கூட இந்த வெனிலா எசன்ஸை தான் ஃப்ரெண்ட்ஸ் மிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ இது வந்து கேக்ஸ் எதுக்காக யூஸ் பண்ணுவாங்க இல்லையா வெனிலா எசன்ஸ். ஸோ அதுதான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து ஒரு எல்லோ கலர் கிளே எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இதை நம்ம மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த கிளே கூட கொஞ்சம் நேரம் நம்ம வந்து விளையாண்டுடலாம். இந்த கிளே எப்படி இருக்குது அப்படின்லாம் நம்ம பார்க்கலாம். ஏற்கனவே இந்த கிளே யூஸ் பண்ணி யூடியூப் சிம்பிள் வந்து நம்ம பண்ணியிருப்போம். அது வந்து ஷார்ட்ஸ் வீடியோவில் இருக்குது. ஸோ அதை பார்க்காம இருந்தீங்கன்னா கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். அந்த நேரத்தில் உங்களுக்கு அவ்வளோவாலாம் டீட்டெயில்டாக சொல்லியிருக்க மாட்டேன். ஸோ இப்போ வந்து இந்த கிளே எப்படி இருக்குது, இதோட ருப்பீஸ் எல்லாமே நான் சொல்கிறேன். இதோட ருப்பீஸ் வந்து 6 rupees ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து சரவணா ஸ்டோர்ஸில் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ஸோ இப்போ இந்த கிளே வந்து எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே நம்ம வெளியே எடுத்துக்கலாம். இது வந்து நல்ல ஒரு எல்லோ கலர் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கறதுக்கே ரொம்ப அட்ராக்ஷனாக இருந்தது இந்த எல்லோ கலர். ஓகே, இப்போ வந்து எடுக்கும் போதே ரொம்ப நல்ல சாஃப்டாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து சாஃப்ட் கிளே தான். ஸோ இந்த சாஃப்ட் கிளே தான் இப்போ நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக ஸ்மூத்தாக ரொம்ப நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். விளையாடுறதுக்கு ரொம்பவே ஜாலியாக இருந்தது. இதை நம்மளால் இழுத்து ரொம்ப நீளத்துக்கு இழுக்க முடியாது. பட் ஓரளவுக்கு இழுத்து விளையாட முடியும் நம்மளால். ரொம்ப நீளத்துக்கு தான் இதை நம்மளால் இழுக்க முடியாது. இப்போ பாருங்கள், இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதோட கலர் பார்த்தீங்கன்னா லெமன் எல்லோ. ஸோ நல்லா பொசுன்னு சாஃப்டாக இருந்தது. இந்த பொதுவாகவே வந்து எனக்கு சாஃப்ட் கிளேனால் ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்கும். அதே மாதிரி விளையாடுறதுக்கும் ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ஒரு தடவை சாஃப்ட் கிளே வாங்கி விளையாண்டு பாருங்கள். உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இப்போ இதை என்ன பண்ணேன் அப்படின்னா, அப்படியே ரோல் பண்ணுற மாதிரிலாம் பண்ணேன். அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ இதில் வந்து நம்ம எந்த ஷேப் வேணாலும் உருவாக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஏதாவது ஒரு ஷேப் நம்ம செஞ்சுட்டு அதை வெளியே வச்சோம் அப்படின்னா அது ட்ரை ஆயிரும். ட்ரை ஆனதுக்கப்புறம் இந்த கிளே வந்து ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு வெயிட்டாகவே இருக்காது, ரொம்ப லைட் வெயிட் ஆயிரும் நம்மளுக்கு. ஓகே, இப்போ இந்த கிளே கூட நம்ம ரொம்ப நேரம் விளையாண்டாச்சு. இப்போ நம்ம இது கூட வந்து வெனிலா எசன்ஸை வந்து மிக்ஸ் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏற்கனவே நம்ம ஸ்லைம் கூட வந்து பிரெட் க்ரம்ஸ் வந்து சேர்த்தோம். ஸோ அது வந்து ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ இந்த வெனிலா எசன்ஸ் இது கூட நம்ம ஆட் பண்ணிடலாம். இது வந்து எசன்ஸ்ன்றதுனாலேயே ரொம்ப லிக்விடாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. இப்போ வந்து முதல்ல கொஞ்சம் மட்டும் நான் இதில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா இருந்தது அப்படின்னா நம்ம நிறைய ஆட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணப்போ பெருசாக ஒன்றும் டிஃப்ரென்ஸ் தான் தெரியல ஃப்ரெண்ட்ஸ். மிக்ஸ் பண்ணப்போனே என்னாச்சுன்னு நீங்களே பாருங்கள். மிக்ஸ் பண்ணப்போனே என்னாச்சு அப்படின்னா, நம்ம கையிலெல்லாம் ஒட்டிட்டு இந்த மாதிரி தனித்தனியாக திரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு நம்மளுக்கு. முன்னாடி இந்த கிளே எவ்வளோ சேர்ந்து இருந்தது நான் உங்களுக்கு விளையாட காமிச்சிருப்பேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தனித்தனியாக வர ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி பேக்ரவுண்டில் என் கையில் எல்லாத்துலேயுமே நல்லா பிசுன்னு ஒட்டிகிட்டு இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இந்த கிளே வேஸ்ட் ஆகிடுச்சுன்னு தான் சொல்லுவேன். நான் ரொம்ப பிசுன்னு ஆயிடுச்சு. என் கையை பாருங்கள் எவ்வளோ ஒட்டிகிட்டு இருக்குன்னு. சரி, இது இப்படி விளையாண்டதான் இப்படி இருக்குது, நம்ம வந்து பால் மாதிரி பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேக்ரவுண்டில் வச்சுட்டு ஒரு பால் மாதிரி பண்ணேன். ஸோ அப்பயுமே வந்து அப்படி தான் இருந்தது. அப்படி பண்ணி முடிச்சதுக்கப்புறமே பாருங்கள் இன்னும் அப்படி தான் இருக்குது நம்மளுக்கு. இது சாஃப்ட்னஸ்லாம் எதுவும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். பட் வந்து அந்த கையில் பிசுன்னு ஒட்டுது. இது இந்த மாதிரி ஒட்டுறது வந்து சுத்தமாக பிடிக்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மாதிரி இருந்தது. நம்ம கையை அது மேலே வச்சாலே ஒட்டுது. நம்ம பிரெட் க்ரம்ஸ் சேர்க்கும் போது ஒரு நல்ல ரிசல்ட் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். பட் இந்த மாதிரி வந்து வெனிலா எசன்ஸ் சேர்க்கும் போது இந்த மாதிரி ஆயிடுது நம்மளுக்கு. இப்போ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு பவுல் மாதிரி செஞ்சுட்டு சரி இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணி பார்க்கலாம், அப்படியாவது கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தெரியுதான்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு பண்ணேன். இப்போ நம்ம 2வது தடவை ஆட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் கிடச்ச மாதிரி இருந்தது ஃபஸ்ட்டு. ஸோ மறுபடியும் பார்த்தீங்கன்னா அப்படியே ஆயிடுச்சு. ஸோ டோட்டலாக நான் கிளே வந்து வேஸ்ட்டுன்னு தான் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. நான் இதை வந்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் வந்து வச்சுருக்கேன். ஸோ இது எப்படியாவது வந்து மைதா இல்லை வந்து கார்ன்ஃப்ளவர் அந்த மாதிரி ஏதாவது சேர்த்து நம்ம வந்து மறுபடியும் ஏதாவது ரீயூஸ் பண்ண முடியுதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இது வந்து நான் ரொம்ப நேரம் விளையாண்டதை வச்சு ஏன்னா வந்து மறுபடியும் வந்து அது வர்ற மாதிரியே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே போன மாதிரி இருக்குது. ஸோ இப்போ நான் உங்களுக்கு தடவை காமிச்சப்போ அப்படியே வந்த மணியே இருக்கும். இப்போ மறுபடியும் அப்படி ஆயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி நான் ரொம்ப நேரம் வச்சு விளையாண்டுட்டே இருந்தேன். நல்லா மறுபடியும் இந்த சாஃப்ட்னஸ் வந்துருமா, பிசு தன்மையெல்லாம் போயிடுமா அப்படின்னு விளையாண்டேன். பட் அது ஒரு ரிசல்ட்டுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். பழசு எப்படி இருந்ததோ, நம்ம வெனிலா எசன்ஸ் சேர்த்த புதுசில் எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ இருக்குது. இப்போ வந்து ரொம்ப ஒட்ட ஆரம்பிச்சிருச்சு. அதை விட ரொம்ப ஒட்ட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கூட பரவாயில்ல போல். செகண்ட் எசன்ஸ் சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் கழித்து பார்க்கும்போது கையில் ஃபுல்லாக ஒட்டிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தொடவே முடியல ஃப்ரெண்ட்ஸ். அது தொட்டாலே அப்படியே கையில் பிசுன்னு ஒட்ட ஆரம்பிச்சிடுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இந்த கிளேவோட ரிசல்ட். ஸோ கண்டிப்பாக வந்து இதை யாருமே ட்ரை பண்ணாதீங்கன்னு தான் சொல்லுவேன். இது மூலமாக நான் தெரிஞ்சுக்கிட்டோம் வெனிலா எசன்ஸை சேர்த்தா இந்த கிளே வந்து நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
இது வந்து ஸ்லைம் கூட மிக்ஸ் பண்ணால் எப்படி ஆக போகுதுன்னு எனக்கு தெரியலை ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நான் வந்து க்ளேவோட தான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஒரு வேளை ஸ்லைம் கூட வெண்ணிலா எசன்ஸ் ஆட் பண்ணால் எப்படி இருக்கும்னு தெரியலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்படி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கு. பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. மீண்டும் இன்னொரு சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.